ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். நான் ரேவதி. இன்றைக்கி நான் தமிழில் தான் வீடியோ போட போகிறேன். ஸோ என்ன ரெசிபி இன்றைக்கி செய்ய போகிறோம் அப்படி பார்த்திங்கன்னா, சிக்கன் பெப்பர் ரோஸ்ட்டு தான் செய்ய போகிறோம். ஸோ அதுக்கு அதை வந்து எல்லாருமே செஞ்சுருப்போம். பட் வந்து கொஞ்சம் ஈஸியாக எப்படி செஞ்சிடலாம் அப்படின்ட்டு தான் நான் இன்றைக்கி காமிக்கிறேன். ஸோ அதுக்கு நம்ம ஒரு மிக்ஸி ஜாரில் ஒரு வெங்காயத்தை தான் நான் எடுத்திருக்கேன். ஸோ ஒரு வெங்காயம் நல்லா கட் பண்ணியிருக்கேன். ஸ்மால் பீசஸ் எல்லாம் கிடையாது, மீடியம் சைஸாக தான் கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி அந்த ஜாரில் போட்டிருக்கேன். தென் ஒரு தக்காளி எடுத்திருக்கேன். பூண்டு ஒரு 4-5 பூண்டு பல்லு போட்டிருக்கேன். இஞ்சி ஒரு 4 பீசஸ். ஒரு பச்சை மிளகா ஆட் பண்ணியிருக்கேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம இங்கே சில்லி பவுடரும் யூஸ் பண்ணுறோம், ஃபைனலாக வந்து பெப்பர் பவுடரும் யூஸ் பண்ணுறோம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி காரம் போட்டுக்கோங்க. ஸோ இது நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்தாச்சு. இனி நம்ம கடாய் வச்சுருக்கோம். கடாய் சூடானதும் நம்ம எண்ணெய் விட்டுக்கோங்க. ஸோ அதில் நம்ம மிளகு போட்டிருக்கோம். சோம்பு கொஞ்சம் போட்டிருக்கோம். அரைக்கிறதுல நான் சோம்பு சேர்க்கல, ஏன்னா அரைக்கிறவங்களுக்கு சோம்பு சேர்ப்பாங்க. பட் வந்து ரொம்ப ஃப்ளேவர் கொடுத்துரும், அதனால நான் தாளிக்கிறதுல மட்டும் யூஸ் பண்ணிக்கிறேன். தென் கருவேப்பிலை போட்டிருக்கேன். நம்ம அரைச்சி வச்ச அந்த பேஸ்ட்டை வந்து அதில் போட்டுக்கலாம். ஜாரில் கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஊற்றிக்கிறோம். வேறு எதுவுமே வந்து எக்ஸ்ட்ரா தண்ணி ஆட் பண்ண வேண்டாம், ஏன்னா சிக்கன்லேருந்தே தண்ணி நிறைய வந்துடும். ஸோ அதுக்காக இது மட்டுமே போதும். ஏன்னா நம்ம கொஞ்சம் ட்ரையாக தான் செய்ய போகிறோம், அதனால் ரொம்ப தண்ணி நமக்கு தேவையில்லை. இனி 1/2 ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டிருக்கேன். 1/2 ஸ்பூனு தனியாத்தூள் போட்டிருக்கேன். சில்லி பவுடர் ஒரு 1/2 ஸ்பூன் போட்டிருக்கேன். கரம் மசாலா 1/2 ஸ்பூன் போட்டிருக்கேன். இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கொஞ்சம் நல்லா கொதிக்கணும், ஏன்னா இது ராவாக வந்து அரைச்சி சேர்த்துருக்கிறதுனால ஒரு 10 மினிட்ஸ் நல்லா கொதிக்க விடுங்க. கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம கழுவி வச்சுருக்க சிக்கன் 1/2 கிலோ சிக்கன் தான் நான் இங்கே யூஸ் பண்ணுறேன். ஸோ அந்த சிக்கன் வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க போட்டு. ஸோ மசாலா நல்லா அதில் ஊறணும், அதுக்கேற்ற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அது நல்லா கொதிக்கட்டும். ஸோ கொஞ்ச நேரம் அதில் இருக்கிற தண்ணி இதெல்லாமே வந்துடும். ஸோ அதனால் கொஞ்ச நேரம் நம்ம மூடி வச்சிடலாம். ஓகே, நம்மளது நல்லா கொதிச்சிருச்சு. பட் பாருங்கள் எவ்வளோ தண்ணி இருக்குது, நம்ம எக்ஸ்ட்ரா தண்ணியும் ஊற்றலை. ஸோ அதனால் தண்ணி நல்லா ட்ரையாக ஆகணும். அதுக்காக தான் நம்ம இன்னும் நல்லா கொஞ்சம் சிம்மில் போட்டு நல்லா கொதிக்க விடுறது. ஸோ கொஞ்சம் ஓரளவுக்கு ட்ரையாக ஆயிடுச்சு பாருங்கள். ஸோ நம்ம இதில் கடைசியில் வந்து கொரியண்டர் லீவ்ஸ் போட்டிருக்கோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போது நம்ம பெப்பர் பவுடர் சேர்க்குறோம். பெப்பர் பவுடர் சேர்க்குறதுக்கு முன்னாடி ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. அந்த சூட்டிலே நம்ம வந்து பெப்பர் பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா போட்டுட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
டேஸ்டியான சிக்கன் பெப்பர் ரோஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. ஸோ பேச்சுலர்ஸ்க்கெல்லாம் ஈஸியாக செய்ய முடியிற ரெசிபி. எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ்.